ஆமீன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சௌரி பத்மாவதி ஜேம்ஸ் அம்மா அவர்கள் நிசாக்கா கனடாவிலிருந்து இணைந்து ஜபங்களுக்கு கூடாக வழிநடத்தினார். இந்த வேளையிலும் எங்களுடன் மாலை வேளையிலே ஆராதனை கூடாக, வேத வார்த்தைகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக கடந்து செல்ல எங்களுடன் சௌரி ஜான்சி ஆண்டனர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். இணைந்திருக்கிற தேவ ஊழியருக்கு மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். பிதாகுமாரன் பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்போம். பேசலோட்டமா? ஆமே. நினைக்கிறவங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், கத்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். கத்தர் தாமே உங்களையும் வழி நடத்துவாராக. பரிசுத்தாவியானவரிடம் ஒப்படைத்து வழி நடத்தும். ஆமீன். காட் பிளஸ். ஆமேன். ஆமேன். நன்றி பிரதர். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிப்பதற்காக தேவனுடைய பாதத்திற்கு நாங்கள் ஒரு மனமாக கூடி வந்திருக்கிறோம். சகலமும் படைத்த சர்வ வல்லவராகிய தேவனுடைய கரத்தின் நிழலில் வந்து நிற்கும் நாங்கள், பாக்கியம் பெற்ற நாங்கள், இந்த நேரத்தில் நாங்கள் தேவனை ஆராதிப்பதற்கு முன்பாக 86வது சங்கீதத்தை வாசிக்க கேட்ட ஆராதனைக்கூடாக கடந்து செல்லுவோம். கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நான் சிறுமையும் எளிமையுமானவன். என் ஆத்துமாவை காத்தருளும். நான் பக்தியுள்ளவன். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சியும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும். நாள்தோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். உமது அடியேனுடைய ஆத்மாவை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்மாவை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும், உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். கர்த்தாவே, என் ஜெபத்திற்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனியும். நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். நீர் என்னை கேட்டருள்வீர். ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரிகைகளுக்கு ஒப்பும் இல்லை. ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன். கர்த்தாவே, உமது வழியே எனக்கு போதியும். நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இதயத்தை ஒருமுகப்படுத்தும். என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை என் முழு இருதயத்தோடு துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கும் மகிமைப்படுத்துவேன். ஆமேன். நன்றி ஆண்டவரே. அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் கொண்ட எங்கள் நல்ல தேவனே, உம்மை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் நல்லவரும் சகாயருமாய் இருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சகலத்தையும் படைத்த சர்வ வல்லவரே, உம்முடைய கரத்தின் நிழலில் இந்த நேரத்தில் நீர் எங்களை வைத்திருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன், நாங்கள் நம்பும் தேவன் நீரென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நோக்கி வாஞ்சியோடு உம்முடைய பாதத்தில் வர எங்களுக்கு கிருபை செய்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவித்து எங்களை காத்து கொண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடும் நேரங்களில் எல்லாம் எங்களுக்கு பதில் தரும் ஆவியானவராய் நீர் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எந்த தீங்கும் எங்களை மேற்கொள்ளாமல் எங்கள் மேய்ப்பராய் நீர் இருந்து காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் காவல் தெய்வமாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் எங்களை காத்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்கள் கண்மலையும் கோட்டையும் அரணுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் என்று உம்மை நோக்கி நாங்கள் சொல்லும் போதெல்லாம் எங்களை விடுவிக்கும் தேவனாகவும் எங்கள் பாதுகாப்பின் தேவனாகவும் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்ரு எங்களுக்காக போடும் எண்ணங்கள் திட்டங்களில் இருந்து நீர் எங்களை விடுவிக்கும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை மட்டும் நம்புகிறோம் ஆண்டவரே. நீர் நம்பத்தக்க தேவன் என்று உம்மை மட்டும் நம்புகிறோம் தகப்பனே. எங்கள் நம்பிக்கைக்குரிய தேவன் நீர் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் இருகரங்களை நாங்கள் உம்மை நோக்கி உயர்த்தி எங்கள் கண்களை உம்மை நோக்கி ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தகப்பன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் மேலான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பாதுகாப்பின் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கும் தேவன் நீர் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. சத்துருவின் திட்டங்களில் இருந்து எங்களை விடுவிக்கும் தேவனும் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கும் தேவனும் நீர் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே.
உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் சரீரங்கள் நீர் வாழும் ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கரத்தை பிடித்து நீர் நடப்பிக்கிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்கள் வாழ்வும் வழியும் சத்தியமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் உம்முடைய ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய ஆலயமாக இருப்பதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்த தேவன் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத தயவிற்காகவும் கிருபைக்காகவும் நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உம்முடைய சமூகத்தில் நின்று உம்முடைய பாதபடியில் நின்று உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க செய்தவரே உமக்கு நன்றி. உம்முடைய பாதபடியில் நின்று நன்மையான பாதைகளில் எங்களை நடத்தி கொண்டு வரும் எங்கள் தேவனுக்கு முன்பாக நாங்கள் எங்கள் சிரசை தாழ்த்தி உம்மை ஆராதிக்க வைப்பவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய சத்தியமான வார்த்தைகளை நாங்கள் உணவாக பெற்றுக்கொள்ள செய்பவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இதய விருப்பங்களை மனவாஞ்சைகளை அறிந்து எங்களை நிறைவேற்றும் ஆவியானவராய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எத்தனை நல்லவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் எங்களை நடத்துகிற தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எண்ணிலடங்காத நன்மைகளை எங்களுக்காக செய்த தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். இரக்கத்தின் ஐஸ்வர்யம் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தைகள் மூலம் எங்களோடு உடன்படிக்கை செய்த தேவன் நீர் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களோடு உடன்படிக்கை செய்த தேவன். அந்த உடன்படிக்கை என்றைக்கும் மாறாமல் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த உடன்படிக்கை என்றைக்கும் மாறாமல் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் எங்களுக்காக சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக தந்த வார்த்தைகள், நீர் எங்களை நம்ப பண்ணின வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் எங்களுக்காக சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. எங்களை போதித்து நடத்துகிற துணையாளராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆலோசனையின் கர்த்தாவாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை போதித்து நடத்துகிற தெய்வம் நீராக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் நீர் எங்களுக்கு தந்தங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஆவியான தேவனே, இந்த நேரத்தில் நீர் எங்களை ஆளுகை செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. சமாதானத்தின் தேவனாய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நன்மை நிறைந்தவராய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நன்மைகளை மட்டும் செய்பவராய் எங்கள் மத்தியில் இருப்பதற்காக உமக்கு நன்றி. தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற்றி தரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய ஆலோசனையின் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உம்முடைய ஆலோசனையின் சத்தத்திற்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவி. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவி. மறவாமல் நினைப்பவரே எங்கே செய்யா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே எங்கே செய்யா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவி. உடன்படிக்கையின் தேவன் உண்மையில் பிசகாதவர். தாவீதிற்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவேன். தாவீதிற்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நம்ப பண்ணின துந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவே. சொன்னதை செய்து முடிப்பீர்.
நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நீர் நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே, எங்களை மறவாமல் நினைக்கும் தெய்வமே, எங்களை கைவிடாத தெய்வமே, உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். மறவாமல் எங்களை நினைக்கிற தேவன் நீர். உம்முடைய கரத்தால் எங்கள் கரத்தை பிடித்து மட்டும் நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். உம்மை மட்டும் நாங்கள் நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் மட்டும் எங்கள் மேய்ப்பன் என்று உம்மை மட்டும் நம்பி இருக்கிறோம். நீர் எங்கள் மேய்ப்பராயிருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை என்ற வார்த்தைகளை நம்பி உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம். பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்லும் எங்கள் ஆவியானவரே, எங்கள் ஆத்துமாவை ஒவ்வொரு நாளும் தேற்றி நடத்தும் தேவன் நீர் என்று உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்கள் ஆத்துமாவை நீதியின் பாதையில், நல்ல பாதையில் நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நாங்கள் நடக்கும் வழிகளை செம்மையாக்கி தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய சமூகம் எங்களோடு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு பலம் தந்து நீர் பலத்தால் இடைக்கட்டும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். பரிசுத்தமான உம்முடைய கரத்தினால் எங்களை நீர் தாங்கி நடத்துவதற்காக உமக்கு நன்றி. நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள காலம் எல்லாம் உம்முடைய பாதத்தில் இருந்து உம்மை ஆராதிப்பதை மட்டுமே நாங்கள் தெரிந்து கொள்ள செய்பவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எண்ணில் அடங்காத நன்மைகளை எங்களுக்காக செய்தவரே, இயேசு என்ற அந்த வல்லமையுள்ள நாமம் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வானத்திலும் பூமியிலும் மேலான அந்த நாமத்தை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆராதனைக்குரியவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் எங்கள் ஆராதனைக்கு தகுதியானவர் என்றுமே ஆராதிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சிறந்த நாமத்தை கொண்ட தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். இணையில்லாத உம்முடைய நாமத்தை ஆராதிக்கிறோம். சத்துரு நடுங்கும் அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். வல்லமை நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ரட்சிப்பை பெற்று தந்த அந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதங்கள் செய்யும் உம்முடைய நாமம், தீமைகளை எல்லாம் நன்மையாக மாற்றும் அந்த நாமம், எண்ணிலடங்காத நன்மைகளை எங்களுக்காக செய்த அந்த நாமம், அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். வல்லமை உள்ள உம்முடைய செயல்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பராக்கிரமசாலியாய் நீர் எங்களோடு இருந்து எங்களை நடத்தும் தேவன் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தமானவர் என்றுமே துதிக்கிறோம். நீர் தூயாதி தூயவர் என்று உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம். நித்தியம் ஜீவனை எங்களுக்கு பெற்று தந்த தேவன் நீர் என்று உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை தவிர எங்களுக்கு இந்த பூமியில் வேறு தேவன் இல்லை என்று உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம். இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்துக்கு மட்டும் நாங்கள் ஆராதனை செலுத்துகிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம்
ரட்சிக்கப்படுவதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுக்களகலும் நாம் விடுதலை அடைவதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுக்களகலும் நாம் விடுதலை அடைவதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும், நம் காரியம் வாய்ப்பதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமத்தில் வல்லமையுண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, நாம் விடுதலை அடைவதற்கென்றே வேறு நாமம் நமக்கில்லையே. ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய நாமம் எங்களுக்கு விடுதலையை பெற்று தந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி கொண்டிருக்கிறது தகப்பனே. பலவீனங்களில் இருந்து எங்களை நீக்கி விடுகிற அந்த நாமத்திற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வியாதிகளில் இருந்து எங்களை நீக்கி விடுகிறதற்காக உம்முடைய நாமத்திற்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்ப மருத்துவராக எங்களோடு இருக்கும் உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் ஜீவனுள்ள தேவன் நீர் ஆராதிக்கப்படுவீராக. போற்றப்படத்தக்க தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறோம். புகழப்படத்தக்க தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வானத்தையும் பூமியையும் படைத்தவராகிய எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்கள் கைகளை உயர்த்தி நாங்கள் உண்மை ஆராதிக்கிறோம். நீர் பெரியவர் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வசனங்கள் ஒவ்வொன்றின் மூலமாகவும் நீர் எங்களுக்காக தந்த ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒவ்வொரு கிருபைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு வசனத்தாலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் தந்த கிருபைகள் எல்லாம் நீர் எங்களுக்காக இதை செய்தீர் என்று நினைத்து உமக்கே நாங்கள் நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். துதிகளாலும் பாடல்களாலும் நாங்கள் உம்மை உயர்த்தும் போது உம்முடைய கிருபைகளை எங்கள் மேல் பொழிகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை உயர்த்துகிறேன். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது என்று உம்மை ஆராதிக்கிறேன். வானங்களில் விளங்கும் உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். 1000 10,000 தேவனுடைய ரதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிற எங்கள் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வானங்களை திரிய போல் விரித்திருக்கும் எங்கள் தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பெயரிட்டு அழைக்கிற வல்லமை உள்ள தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய அறிவு அளவில்லாதது ஆண்டவரே. உம்முடைய ஞானம் அளவில்லாதது தகப்பனே. நீர் வல்லமை உள்ளவர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய காருண்யம் பெரியது என்று உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்வதெல்லாம் எங்கள் வாழ்வில் தரும் தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம்.
அதிகாலையில் உம்முடைய சத்தத்தை கேட்க செய்யும் தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். புதிய நாளை தந்து அந்த கால நேரத்தில் உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். படுக்கையிலும் ராஜாமத்திலும் உம்மை நாங்கள் நினைக்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த நேரத்திலும் உம்முடைய துதிகளை நீர் எங்கள் வாயில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த நேரத்திலும் உம்மை துதிக்கும் பாடல்களை நீர் எங்கள் வாயில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமான தேவனாயிருந்து உம்முடைய பாதையில் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மலைகள் எல்லாவற்றையும் வழிகளாக்கி தடைகள் எல்லாவற்றையும் தகர்த்தெறியும் தேவனாய் நீர் எங்கள் முன் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பத்தின் முன் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகளின் முன் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பூமி அனைத்திற்கும் ராஜாதி ராஜனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பூமி அனைத்தின் மேலும் உம்முடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நடக்கும் பாதைகளில் நீர் நோக்கமுள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இருளான எங்கள் வாழ்க்கைக்கு நீர் வெளிச்சம் தரும் தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நீர் தேவனாய் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிரற்ற எங்கள் வாழ்க்கைக்கு ஜீவன் தர வந்த எங்கள் நல்ல தேவனே, ஏகோவா ஈராய் நீர் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ளும் தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். ஏகோவா ஈராய் நீர் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ளும் வல்லமை உள்ள தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. தண்ணீரை கடந்தாலும் என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடந்திட்டாலும் வெந்து போக விட மாட்டீர். செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர், செழிப்பான இடத்திலே என்னை கொண்டு வந்திடுவீர். அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாக மாற்றிடுவீர், அக்கினியும் தண்ணீரையும் நன்மையாக மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். அறியாத வழிகளிலே என்னை நீர் நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். அறியாத வழிகளிலே என்னை நீர் நடத்துகிறீர், புரியாத பாதைகளை எனக்கு முன் வைத்துள்ளீர். இருளை வெளிச்சமாய் என் முன்னே மாற்றுகிறீர், இருளை வெளிச்சமாய் என் முன்னே மாற்றுகிறீர். தீமையை நன்மையாய் எனக்காய் நீர் மாற்றிடுவீர், தீமையை நன்மையாய் எனக்காய் நீர் மாற்றிடுவீர். உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாத நன்மை என்று நம்புகிறேன். நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன, நீங்க நடத்திடுங்க உங்க சித்தம் போல என்ன. நன்றி ஆண்டவரே. ஒரு தாயினும் மேலாக எங்கள் மேல் அன்பு வைத்த எங்கள் நல்ல தேவன், ஒரு தகப்பன், ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்த தேவன், ஒரு தகப்பனிலும் மேலாக எங்கள் கரத்தை பிடித்து நடத்தி கொண்டு வருகிற தேவன், எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கி தருகிற தேவன். இன்றைய நாளிலும் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே. இன்றைய நாளிலும் நாங்கள் நிர்மூலமாகாமல் உம்மை நோக்கி துதித்துக் கொண்டிருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே.
இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை துதிக்க வைத்தது உம்முடைய கிருபை தகப்பனே. உம்முடைய கிருபைகளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய திருக்கரம் என் தலைகள் மேல் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் நாங்கள் போகும் பாதைகளில் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்ட உம்முடைய திரு ரத்தம் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்பட்டு கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் அறியாத பாதைகளில் எங்களை நடத்தினாலும், புரியாத வழியில் எங்களை நடத்தினாலும், நீர் எங்கள் தேவனாயிருக்கையில் நாங்கள் பயப்பட மாட்டோம் ஆண்டவரே. நீர் எங்கள் கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் முன்னே உம்முடைய சமூகம் செல்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களோடு கூட வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை களிகூறச் செய்கிற தேவன் நீர். உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை களிகூறச் செய்கிற தேவன் நீர். நாங்கள் ஒன்றும் தெரியாதவர்களாக இருந்தாலும் எங்களுக்கு ஞானம் தந்து நடத்துகிற தேவன் நீர். தெளிந்த புத்தியை தந்து நடத்துகிற தேவன் நீர். உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு வந்த கிருபைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நீர் எங்களுக்காக தந்தது என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏழைகளின் புகலிடமும் எளியோரின் நம்பிக்கையுமாயிருக்கும் எங்கள் நல்ல தேவனே, நேர் வழியாய் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பலவீனங்களை நீர் சுமந்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் எங்கள் தீமைகள் ஒவ்வொன்றையும் நன்மையாக நீர் மாற்றி தந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சுகவீனங்களை வியாதிகளை நீர் சுமந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உள்ளங்கரங்களில் நீர் எங்களை வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காண்கிற தேவன். பெயரை சொல்லி எங்களை அழைத்த தேவன். தாயின் கருவில் இருந்து உமக்காக எங்களை முன்குறித்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் உயிர் உள்ளவரை, எங்கள் ஜீவன் உள்ளவரை, எங்கள் பலம் நீர் மட்டும் தான் ஆண்டவரே. நீர் எங்கள் பலமாயிருக்கிறீர் என்று நாங்கள் உம்மை மட்டும் நம்புகிறோம். எங்கள் பாதங்கள் சறுக்கி விடாமல் நீர் காத்து கொள்வீர் என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பாதையில் நடப்போம் என்று நாங்கள் உம்மை மட்டும் நம்புகிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நீர் சொல்லுவீர் என்று உம்மை மட்டும் நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா. ஜீவனை தந்தங்களை ஜீவனை மீட்ட தேவன் நீர். ஜீவனோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்காக வாழ கிருபை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஜீவனோடு இருக்கும் நாளெல்லாம் உம்முடைய நாமத்தை ஆராதிக்க செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகாமல் இன்றைக்கும் உம்முடைய பாதத்தில் நின்று நாங்கள் ஜெபித்து உம்முடைய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி. தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன தேவன். இமைப்பொழுது உனது முகத்தை மறந்தாலும் நான் உனக்கு இறங்குவேன் என்று சொன்ன தேவன். உம்முடைய சமாதானம் எங்களை விட்டு விலகாமல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு இறங்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் மனதுருகும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உன் தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்றவரே. இன்றை வரைக்கும் நீர் ஒரு தாயினும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்னவரே. அக்னியில் நடக்கும் போது நான் கூட இருப்பேன் என்று சொன்னவரே. எத்தனையோ கஷ்டமான பாதைகளில் நாங்கள் நடந்து வந்திருந்தாலும் எங்களை இலகுவாய் நடத்தி வந்த தேவன் நீர். நாங்கள் நடக்கும் பாதையில் எல்லாம் நீர் எங்களோடு கூட நடந்த தேவன் நீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு தேவன் இல்லை ஆண்டவரே. உம்மை போல ஒரு நல்ல தேவன் இல்லை ஆண்டவரே. அகில உலகத்தை படைத்த எங்கள் தேவாதி தேவன் நீர். எங்களுக்காகவே நீர் முன்னின்று சத்துருவை துரத்தும் எங்கள் தேவன். எங்களோடு போராடும் சத்துருவை நீர் துரத்தும் தேவன். எங்களுக்காக சத்துருவோடு யுத்தம் செய்யும் தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. என்னிலும் பலவான்களாயிருந்த எங்கள் பலத்த சத்துருவுக்கும் எங்களை பகைக்கிறவர்களுக்கும் எங்களை விடுவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தர் நீர் எங்களுக்கு ஆதரவாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வலதுகரம் எங்களை தாங்கி நடத்துவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் கால்கள் வலுவாதபடி நாங்கள் நடக்கும் வழியை நீர் அகலமாக்குவதற்காக உமக்கு நன்றி.
விசாலமான பாதைகளில் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ரட்சிப்பின் தேவனை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்களுக்கு ரட்சிப்பை கண்டடைய செய்த தேவனை நாங்கள் உயர்த்துகிறோம். ஜீவனுள்ள தேவனை நாங்கள் உயர்த்துகிறோம். துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. கொடுமையான மனுஷருக்கு எங்களை தப்புவிக்கிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்ன தேவன் நீர். வனாந்திரமான ஒரு வழியில் நாங்கள் நடந்து வந்து கொண்டிருந்தாலும் ஜீவ நீரூற்றாய் மாற்றச் செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை விசாரிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குறைவுகளை எல்லாம் நீர் நிறைவாக்கி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகளை எல்லாம் நீர் சந்திக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மேல் வைக்கும் விசுவாசத்திற்கு மேலாக எங்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களுக்கு கிருபை செய்த தேவன். நாங்கள் நினைப்பதற்கும் மேலாக எங்களுக்கு நன்மை செய்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும் நேரங்கள், நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் நேரங்கள் எல்லாம் நீர் இரக்கத்தின் தேவனாய் எங்களை கண்ணோக்கும் தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. சகலத்தையும் படைத்தவரே உமக்கு நன்றி. சுகத்தையும் பலத்தையும் தந்தங்களை நடத்தி கொண்டு வருபவரே உமக்கு நன்றி. எங்களுக்காக இவ்வுலகிற்கு வந்தவரே உமக்கு நன்றி. எங்களுக்காக நீர் இறங்கி வந்து உம்முடைய நிழலில் எங்களை மறைத்துக் கொள்ளுகிறவரே உமக்கு நன்றி. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற தேவன் நீர். எங்களுடைய தேவனுமாயிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும் போதெல்லாம், எங்கள் கரங்களை உம்மை நோக்கி நாங்கள் உயர்த்தும் போதெல்லாம், உம்முடைய கிருபையின் கண்கள் இந்த நேரத்தில் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சத்துருவின் கையிலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்த தேவன். உம்முடைய கரத்தில் வைத்து இம்மட்டும் எங்களை காத்து நடத்தின தேவன். பிதாவினிடத்தில் எங்களுக்காக நீர் பரிந்து பேசின தேவன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று எங்களுக்கு வாக்கு தந்த தேவன். அந்த வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதித்த தேவன். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதித்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பன போல சுமந்து வந்தீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல சுமந்து வந்தீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. தண்ணீரில் நடந்தாலும் போகவில்லையே, அக்கினியை கடந்தாலும் சேதம் ஒன்றுமில்லையே. உன்கரம் என் மீது இருப்பதை உணர்கிறேன், உன்கரம் என் மீது இருப்பதை உணர்கிறேன். தீங்கி ஒருபோதும் நெருங்காதையா, என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. கண்ணீரின் பள்ளத்தாக்கை களிப்பாக மாற்றினீர்,
கவலைகள் பெருகும் போது கரம் பிடித்து நடத்தினீர். உந்தனின் தோள் மீது சுமப்பதை அறிகிறேன். உந்தனின் தோள் மீது சுமப்பதை அறிகிறேன். சோதனை என்னை என்றும் தொடராதையா. என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமேன் ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனி நாமத்தில் இந்த நாளிலும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் அருமையான பாடல்களை எடுத்து வந்தீர்கள். தகப்பனை போல தேற்றுகிற தேவன் நம்முடைய ஆண்டவர் என்று சொல்லி இன்றைய நாளிலும் கர்த்தர் தாமே உங்களோட கூட இருந்து இந்த பாடல்களை எடுத்து வரும்படியாக தேவன் செய்த கிருபைகளுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன் ஆமேன் ஆமேன். நன்றி பாஸ்டர். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நடத்துவார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. காட் பிளஸ் யூ. நன்றி அம்மா. நன்றி. ஆமேன்.